सिद्धांता बलिये चिते न करे आलसा इहा हा इते कृष्णे लागे सुद्रद मानसा सिद्धांत बलिये चिते न करे आलसा इहा हा इते कृष्णे लागे सुद्रद मानसा தானிஷி மேம் வந்துட்டாங்க. ஸ்டாப் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சரி, எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நம்ம பக்தி வைபவ்ல அசைன் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸ் 4 பேர் காண்டாக்ட் பண்ணிட்டீங்களா? எல்லாருக்கும் அசைன் பண்ணி தானிஷி மேம் போஸ்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டோம் மாதாஜி, நேத்தே பேசிட்டோம் மாதாஜி. நீங்க இது வந்து பண்ணிட்டேன் நெக்ஸ்ட் மாதாஜி. பண்ணிட்டு அவங்களுக்கு மணிமேகலை மாதாஜி காமிச்சிட்டாரு டீடைல்ஸ். தானிஷ் மாதாஜி சொல்லிட்டேன் மாதாஜி. ஓகே. அதோட முடிக்கிறதுக்கு இல்ல. நீங்க யாருக்கும் இப்போ ரிப்போர்ட் பண்ண வேணாம். அவங்களோட ஒரு மீட்டிங் செட்டப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கூகுள் மீட்லயோ ஏதோ ஒரு மீட்டிங் நீங்க உண்டு, யாரும் வேண்டாம். நான் வேணா, தானிஷ் மேம் வேணா, பல்கி நீங்களே அவங்க 4 பேருக்கு எப்போ கன்வீனியன்ட்டோ அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு வி வில் பி ரீடிங் பர்டிகுலர் புக். வீக்லி ஒரு நாள் ஒரு 45 மினிட்ஸ் ஒரு 1 hour மீட் பண்ணி எவ்ரி வீக் ஒரு டே ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிற மாதிரி நீங்க இருப்பீங்க. நீங்க கிளாஸ் எல்லாம் எடுக்க வேணாம். நம்ம ஒரு புக், ஷார்ட் புக், என்ன புக் அப்படின்றத நம்ம போடுறோம். அந்த புக்கை நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம் ஓபன் பண்ணிட்டு. ரைட், வேதா பேஸ்ல இருந்து நம்ம படிக்கலாம். கிளியரா? ஓகே மாதாஜி. வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ண சொன்னோம், ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க மாதாஜி. ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன் மாதாஜி. அதுல 2 பேர் வந்து காலையில 6 மணிக்கு போனா ராத்திரி 9 மணி ஆகுமா அவங்க வீட்டுக்கு வரது, எங்களால நாட் பாசிபிள்ட்டாங்க. அப்புறம் 2 பேர் ஒருத்தருக்கு இப்பதான் அவங்களுக்கு இது மிஸ்கேரேஜ் ஆயிட்டா, பிரெக்னன்சி. அதனால அவங்களும் முடியாதுன்ட்டாங்க. இன்னொருத்தர் அவங்க என்னால நான் அதெல்லாம் சரிப்படாதுங்கன்ட்டாங்க. நான் இதை கேட்டுட்டேன் ஏற்கனவே. ஓகே, பட் சாட்டர்டே சண்டே மாதிரி டே கூட முடியாதா இல்ல உங்களுக்கு? சார், சண்டே வந்து ஃபுல்லா நாங்க எங்கேஜ், எங்களால ஒண்ணுமே முடியாதுன்றாங்க. சாட்டர்டேயும் அவங்களுக்கு வேலை இருக்கான், அதனால முடியாதுன்றாங்க. சோ அவங்கள வந்து தனியா ஒரு லிஸ்டா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்க பேர் ஒண்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க வந்து கமெண்ட்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் இன் 10 days அப்படி கேஷுவலா பேசிக்கோங்க கான்டாக்ட்ல. சரிங்க மாதாஜி. சதாச்சாரம் அதெல்லாம் பண்ணுங்க. இன்னொரு செட் ஆஃப் டிவோட்டிஸ் வந்தவொடனே அவங்கள அசைன் பண்ண சொல்றேன் உங்களுக்கு. சரிங்க மாதாஜி. லெவல் 1 டிவோட்டிஸ் இந்த மாதிரி எனக்கு மாதாஜி, அப்டேட் நான் வேணும். 4 பேர்ல 2 பேர் எக்ஸிஸ்ட் மாதாஜி. அந்த நம்பர் 2 பேர்ல ஒருத்தர் பேசுனாங்க, ஒருத்தர் வந்து பேசவே இல்லை. அவங்க எங்கேயோ போயிருக்காங்க மாதாஜி. அதனால ஃபோன் எடுக்கல. ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எல்லாரும் ஒரு என்ன உங்களுடைய டிவோட்டிஸ்க்கு நீங்க கால் பண்ணது வந்து அங்க ஒரு கமெண்ட், இந்த பேரு இவங்க இப்படி சொன்னாங்கன்னு எழுதி வச்சுக்கோங்க. சோ தட் நீங்க எல்லாருமே வந்து கோர்வையா ஒரு எக்ஸல் ஷீட்ல வந்து மேனேஜ் பண்றதுக்கு வந்து பார்க்கலாம். ஓகே, கரெக்ட். அது மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த புக் படிக்கணும் மாதாஜி. மீட்டிங் பண்ணி எந்த புக் படிக்கணும், எந்த புக் படிக்கணும்? மல்லிகா மாதாஜி இன்ஃபார்ம் பண்றேன். ஐ லெட் யூ நோ எந்த புக் படிக்கலாம். வேதா பேஸ்ல ஸ்மால் புக்ஸ் இருக்கும்ல, அதுல ஒன் ஆஃப் த புக்ஸா லைக் ஆன் தி வே டு கிருஷ்ணா அந்த மாதிரி எடுங்க. ஓகே. ஆர் பெஸ்ட் இப்பவே நான் சொல்லிடுறேன், ஆன் தி வே டு கிருஷ்ணா ஸ்டார்ட் பண்ணுங்க. சிம்பிள் புக். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. சரிங்களா? நான் இது ஸ்லோவா கிளாஸ் கூட சொன்னேன் மாதாஜி. இங்கேயும் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அதுக்கும் அந்த வீட்டுல இருக்கவங்க கூட எங்களால முடியாதுன்னுட்டாங்க. மாதாஜி யாராவது ஒருத்தர் 2 பேர் வரலன்னா இட்ஸ் ஓகே. பட் அதுல வந்து நிறைய பேர் வர்றவங்க இருப்பாங்க. சோ அத வர்றாங்க மாதாஜி. நான் சொன்னது 24 பேர் பண்ணாங்க மாதாஜி. அது வேற. நீங்க காலிங் லிஸ்ட் பண்ணது வேற. இப்போ நான் ஸ்பெசிபிக்கலி லெவல் 2ல இன்ட்ரெஸ்டட் என்ற ஸ்டூடண்ட்ஸ் அலாட் பண்ண 4 ஸ்டூடண்ட்ஸ் பத்தி பேசுறோம். நான் ஒருத்தரோட கான்டாக்ட் பண்ணேன். நோ ப்ராப்ளம். எல்லாருமே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் அனாலிசிஸ் டைம்ல நான் ஜஸ்ட் குயிக்கா எக்ஸல்ல போட்டுக்கோங்க. சாரி மேம், நான் கிளம்புறேன். பட் ஜஸ்ட் நோட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் செஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ப்ராப்ளம் யாராவது இருந்துச்சுன்னா நியூ செட் ஆஃப் டிவோட்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி வைகுண்ட மாதாஜி கிட்ட கேட்டுக்கோங்க. சரிங்களா? நான் சொல்றது அந்த 4 டிவோட்டிஸ் ஒன்லி பக்தி வைபவ் அலாட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களுக்கு நீங்க ஃபெசிலிட்டேட்டரா இருப்பீங்க. அவங்க எல்லாருமே வேணும் லெவல் 2 சேர்ந்தவங்க. டைம் இருந்தா தானே அவங்க கத்துக்கணும்ன்ற ஐடியால இருக்கிறவங்க. நீங்க காலிங் லிஸ்ட் வேற. காலிங் லிஸ்ட் நீங்க சொல்ற ஃபீட்பேக் இருக்கலாம், பட் நாட் ஃபார் திஸ். இதுல வந்து எனக்கு வேணும்னு சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ் தான் இவங்க முக்கால்வாசி. கிளியரா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்படியே அவங்களுக்கு சேலஞ்சஸ் இருந்தா அவங்களுக்கு வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு 10 நாளுக்கு ஒரு முறை வந்து ஏதாவது நீங்க படிக்கிறதுக்கோ வாசிக்கிறதுக்கோ உங்களுக்கு வந்து ஹெல்ப் வேணுமா, வேற ஏதாவது சப்போர்ட் வேணுமா, லெவல் 2 வந்து கிளாஸஸ் கண்டினியூ பண்ணுங்க. அவங்க லெட் தம் கண்டினியூ. கொஞ்ச நாள் அவங்க அது கம்ஃபர்ட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் அவங்களே ஆட்டோமேட்டிக்லி வருவாங்க. சரிங்களா? ஒன்லி கீப் இன் டச். அவ்வளவுதான். ஒரு 10 நாளுக்கு ஒரு முறை எப்படி போயிட்டு இருக்கு உங்க கிளாஸஸ் எல்லாம்
அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. சரிங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4 பேர்ல 2 பேரு ஸ்ரீ வைஷ்ணவ மாதாஜி, இனிஷியேஷன் டேக்கன். அப்ப ஆனா தே ஆர் இன்ட்ரெஸ்டட் டு ஸ்டடி ஆல் தீஸ் புக்ஸ். படிக்க மாதாஜி சேர்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி நாங்க வெரி நைஸ். நீங்க சின்னதா ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல புதுசா வரவங்க எல்லாம் கூட அதுலயே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. Sure ma'am, I'll leave ma'am. Hare Krishna. Video should be through ma'am today, mostly today end of day only. Hare Krishna. I think பாலாஜி பிரபு சம்திங் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடா போயிட்டு இருக்கு. கால் எடுக்கல, அதுக்கப்புறம் மெசேஜ் வச்சிருந்தாரு. So I don't know what is the status. Okay ma'am, I'm working on this, so I'll also update you. Hare Krishna. Thank you ma'am. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யமுனதீராவணச்சாரி. யமுனதீராவணச்சாரி. தீராவணச்சாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ராம
ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயமுதீரயேத் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் நித்யம் பாகவத பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்கீதே பக்தேர் பவதே நைஸ்திகே பக்திர் பவதி நைஸ்திகே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நாம் இன்னைக்கு 6வது ஸ்லோகம் எடுக்கணும், படிக்கணும். ஆமாங்க மாதாஜி. இந்த வாட்டி ஸ்கேனிங் பண்ணது எல்லாமே டிஃப்ரெண்ட். அனதவமகில லோகபாலமலாமோவி விலக்ஷணன் ஜடவத் அவதூத வேஷபாஷ சரிநதர் அவிலக்ஷித பகவத் பிரபாவோ யோகினாம் சாம்பிரயா விதியம் அனுஷிஷ்யன் ஸ்வகலேவரம் ஜிஹாசூராத்மனி ஆத்மானம் அசம்யவ்யஹிபஹிதம் அனர்த்தாந்திர பாவேனான் வீக்ஷமான உபரதானுவிருதேர் உபாராம. வாசிங்க மாதாஜி. பிரேம மாதாஜி. அநாதவம் அகில லோக பாலலாவமோ வலாமோ பிலக்ஷ நனை ஜடவத் அவதூத வேஷ பாஷ சரிநகர் ஆவிலட்சித பவத் பிரபாவோ யோகினாம் சம்பிராய விதிம் அனுசிக்ஷயன் ஸ்வகலேவரம் ஜிஹாசுர் ஆத்மனாம் அசம்யவஹிதம் அனர்த்தாந்திர பாவேனான் விஷமான உபரதானுவிருத்திர் உபராமக. அதன் பிறகு ஏவம் இவ்வழியில் அகில லோக பாலலாம பிரபஞ்சத்தின் தலைவர்கள் மற்றும் மன்னர்கள் அனைவரும் இருந்த போதிலும் விலக்ஷணை பல்வேறு ஜடவத் ஒரு மூடனை போல் அவதூத வேஷ பாஷ சரித்தை ஆடை மொழி மற்றும் அவதூத தன்மைகளினால் அவிலட்சித பகவத் பிரபாவ முழுமுதற் கடவுளின் வடங்களை மறைத்து ஒரு சாதாரண மனிதனைப் போல் இருத்தல் யோகிகளின் சம்பிராய விதிம் இப்பௌதிக உடலை துறக்கும் முறை அனுசிஷ்யன் கற்பித்து கலவரம் பௌதீகமற்ற அவரது உடல் ஜிகாசு
ஒரு சாதாரண மனிதரைப் போல் துறக்க விரும்பி ஆத்மனி ஆதி புருஷன் வாசுதேவருக்கு மாதாஜி சுத்தமா கேட்கவே இல்லை மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரும் மியூட் பண்றேன் நானு. பிரேமா மாதாஜி நீங்க மட்டும் அன்மியூட் பண்ணி வாசிங்க. பிரேமா மாதாஜி கொஞ்சம் சத்தமா படிக்க சொல்லுங்க மாதாஜி. கொஞ்சம் ஓகே ஓகே, பிரேமா மாதாஜி கொஞ்சம் கணீர்னு படிங்க. ஆத்மானம் பகவான் விஷ்ணுவின் ஆவேச அவதாரமான பகவான் ரிஷபதேவர் தனக்குள் அசம்யவகிதம் விஷ்ணுவின் நிலையில் இருப்பவர்தான். அன்வீஷணமான எப்போதும் கண்டு உபரத அன்விருத்தி அவரது உடலினை துறப்பவர் போல் செயல்படுதல். உபரராம உலகத்தின் சக்கரவர்த்தி போன்ற தனது லீலைகளை நிறுத்தி கொண்டார். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பகவான் ரிஷபதேவர் இகபர உலகின் அனைத்து தலைவர்கள் அரசர்களுக்கெல்லாம் தலைவராவார். ஆயினும் அவர் ஓர் அவதூதரை போல் மொழி பேசி ஆடை அணிந்து திரிரத்னங்களால் அவர் புத்தி தடுமாறியதை போன்றும் உலக பாசம் உடையவர் போன்றும் செயல்பட்டார். இதனால் ஒருவராலும் அவரது தெய்வீக வளத்தினை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அவர் எவ்வாறு இவ்வுடலினை துறப்பது என்பதை யோகிகளுக்கு போதிப்பதற்காகவே நடந்து கொண்டார். இருந்தும் அவர் பகவான் வாசுதேவ கிருஷ்ணரின் இயல்பில் தனது உண்மை நிலையினையும் பாதுகாத்தார். எப்போதும் இந்நிலையில் இருந்து கொண்டு அவர் உலகில் பகவான் ரிஷபதேவரின் லீலைகளை நிறுத்தி கொண்டார். பகவான் ரிஷபதேவரின் காலடிகளை பின்பற்றி ஒருவன் தனது நுண்ணுடலை துறந்தான் என்றால் அவனுக்கு பருவுடலை பெறும் சந்தர்ப்பம் ஏற்படாது. பொருளுரை பகவத்கீதையில் 4.9 கூறுகிறார். ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதக தக்த்வா தேவம் புனர்ஜென்ம நைதிமாமேதி சோர்ஜுன. உன்னத தன்மையை கொண்ட உயர்ந்த என் தோற்றம் செயல்களால் இன்னதென்று அறியேன். மீண்டும் இகத்தினில் பிறப்பதில்லை. அன்னவன் என்னை அடைவான், நீ அறிவாய் அர்ஜுனா. ஒருவன் தன்னை பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டனாக வைத்து கொண்டால்தான் இந்நிலை சாத்தியமாகும். ஒருவன் தனது மானிட அமைப்பு மற்றும் பகவானின் தெய்வீக அமைப்பு என்று இரண்டினையும் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டிற்கும் ஆன்மீக அடையாளம் ஒன்றேயாகும். பரமபுருஷ பகவானின் தொண்டனாக ஒருவன் தன்னை வைத்து கொண்டால் அவன் இப்பரு உலகில் மீண்டும் பிறப்பதில்லை. ஒருவன் தன்னை ஆன்மீகத்திற்கு பொருத்தமானவனாக வைத்து கொண்டு பகவானின் நித்திய தொண்டனாக விரும்பினால் தனது உடலினை துறக்கும் பொழுது அவன் பூரண வெற்றி பெறுவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. சித்ரலேகா மாதாஜி அடுத்த வாசிங்க. தஸ்ய ஹாவா ஏவம் முக்தலிங்கஸ்ய பகவத்ரூபஸ்ய யோகமாயா வாசனயா தேஹ இமாம் ஜகதீம் அபிமான பாஷேன சங்கிரமாணமான கொங்கவெங்க குடகான் தக்ஷிண கர்நாடகான் தேசான் யத்ருஷ்யோ பகத குடகாஷலோ பவன ஆஷ்ய கிருதாஸ்த கவல உன்மாத இவ முக்த மூர்த்தேஜ அசம்வீத ஏவ விசசார. எஸ் வாசிங்க. हरे कृष्ण माताजी. तस्य वा एवं मुक्तलिङ्गस्य भगवत् ऋषभस्य योगमाया वासनया देह इमां जगतीम् अभिमानवासेन सङ्क्रममानः कोङ्गवेङ्गकुडकान् दक्षिणकर्णाटकान् तेषान् यच्छ्रुत्यो भक्तः कुडकासलोपवन हास्यकृतास्य कवल உன்மாத இவ முக்த மூர்ஜதோ அசம்வீதா ஏவ விசச்சராக. தஸ்ய அவரது பகவான் ரிஷபதேவர் ஹவா இருந்தது போல் ஏவம் இவ்வாறு முக்த லிங்கஸ்ய பூத மற்றும் நுண்ணுடலுடன் எந்தவிதமான அடையாளம் இல்லாதவர் பகவதக முழுமுதற் கடவுள் ருஷுபஷ்ய
பகவான் ரிஷபதேவர் யோக மாயா வாசனையா பகவானின் லீலைகளுக்கான நோக்கத்திற்காக யோக மாயையின் சிறப்பு தன்மையினால் தேக உடல் இமாம் இந்த ஐதீகம் பூமி அபிமான அபாசேன வெளித்தோட்டத்தில் பருப்பொருட்களினால் ஆன உடலை பெற்றிருத்தல் போன்ற சங்கரமான பயணம் செய்து கொங்க வெங்க குடகான் கொங்கம் வெங்கம் குடகம் தட்சிண தென்னிந்தியா கர்நாடகபதி தேசான் அனைத்து நாடுகளும் யஸ்ருச்சையா அவரது சுய விருப்பத்தின் பேரில் உபகதக அடைந்தார். குடகாசல உபவனே குடகாசலம் என்னும் பகுதியின் அருகிலுள்ள வனம் ஆசிய வாயினுள் கிருத அஸ்ம கவல வாயினுள் கற்களை வைத்துக்கொண்டு உன்மத இவ உன்மத்தம் பிடித்தவர் போன்று முக்த மூர்ஜன சடை விழுந்த முடியுடன் அசம்பீத நிர்வாணமாக ஏவ போன்று விசச்சார பயணம் செய்தார். மொழிபெயர்ப்பு உண்மையில் பகவான் ரிஷபதேவர் உடலை பெற்றிருக்கவில்லை. ஆயினும் யோக மாயினால் அவர் தனது உடலை போதியமாக கருதினார். அத்தோடு அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போல் செயல்பட்டாலும் அதனுடன் அடையாளம் காணும் மனநிலையினை துறந்தார். இக்கொள்கையினை பின்பற்றி அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்ய தொடங்கினார். இவ்வாறு பயணிக்கும் பொழுது அவர் தென்னிந்தியாவில் கர்நாடகத்தினை அடைந்து அங்கிருந்து கொங்கம் வேங்கம் குடகம் போன்ற பகுதிகளை கடந்து சென்றார். இவ்வழியில்தான் செல்ல வேண்டும் எனும் திட்டமும் அவரிடம் இல்லை. ஆயினும் அவர் குடகாசலத்தினை அடைந்து அதன் அருகிலுள்ள காட்டினுள் சென்றார். வாய் நிறைய கற்களை வைத்துக்கொண்டு நிர்வாணமாகவும் பரட்டை தலையுடனும் ஒரு பைத்தியம் பிடித்த மனிதனைப் போல் அக்காடு முழுவதும் சுற்றி கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத சாமீர வேக விதுர வேணு விகர்ஷன ஜாதோக்த்ர தனவான வஸ்தத்வனம் ஆலேவின சகதேன ததாக. எஸ் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத சமீர வேக விதூர வேணு விகர்ஷன ஜாதோக்ர தாவான வஸ்தத்வனம் ஆலேவின சகதேன ததாக. அதன் பின்னர் சமீர வேக காற்றின் வேகத்தினால் விதூத தூக்கி எறியப்பட்டு வேணு மூங்கில்கள் விகர்ஷன உராய்தலினால் ஜாத உண்டான உக்ரமான தாவ அனலா காட்டுத்தீ தத் அந்த வனம் குடகாசலம் அருகிலுள்ள வனம் ஆலே விகான அப்பகுதி முழுவதும் எரிந்தது. சக உடன் தேன அந்த உடல் ததாக எரிந்து சாம்பலாகிறது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு அவ்வாறு அவரை தெரிந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று அக்காட்டில் தீ பிடித்தது. பலமாக வீசிய காற்றினால் மூங்கில்கள் ஒன்றோடொன்று உராய்ந்ததினால் இத்தீ ஏற்பட்டதாகும். அதனால் காடு முழுவதும் எரிந்ததோடு பகவான் ரிஷபதேவரின் உடலும் எரிந்து சாம்பலாகியது. பொருளுரை இக்காட்டு தீயினால் விலங்குகளின் புற உடல்கள் மட்டுமே எரிக்க முடியும். ரிஷபதேவரின் உடல் எரிந்து சாம்பலாகியது போல் தோன்றினாலும் உண்மையில் அவர் எரியவில்லை. ரிஷபதேவர் அக்காட்டில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் பரமாத்மா ஆவார். அவரது ஆத்மாவை தீயினால் எரிக்க முடியாது. பகவத்கீதையில் ஆதக்யோயம் ஆத்மா ஆத்மா தீயினால் எரிக்கப்படுவது இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரிஷபதேவர் அங்கிருந்த காரணத்தினால் அக்காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் உலக சிறையிலிருந்து விடுதலை பெற்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் கலாதி மாதாஜி. படிங்க. யஷ்ய கிலானு சரிதம் உபாகர்ணய கொங்க வெங்க குடகானம் ஜராஜா ஹன்னாமோபா शिक्षय कलाल अधर्म उत्कृष्यमाने भवितव्येन विमोहित स्वधर्मपदम् आरुदो भयम् अबहा कुबदकापागण्डम् असमाञ्जसं निजमनीक्षया मन्द सम्प्रवर्तयिष्यते.
हरे कृष्णा माता जी। यस्य किलानुसरिदम् उपाकर्ण्य कुङ्गविङ्ग कुडगाणं राजार्गन्नामुपशिष्य कलाल अधर्मवुत्तृष्य मानोपवितव्येन विमोहितः स्वधर्मपदम् अरुतो भयम् अपहाय कुपत बाखण्डम् असमञ्जसं निजमनीषयमत्त सम्प्रवर्तयिष्यते यस्य அவரின் பகவான் ரிஷபதேவர் கிள அனுசரிதம் வர்ணாசிரம கொள்கைகளுக்கு மேலான பரமஹம்சரை போன்ற செயல்கள் உபாகர்ணிய கேட்டு கொங்க வெங்க குடகானானாம் பொங்கம் வெங்கம் மற்றும் குடகத்தின் ராஜா அரசன் அர்ஹத் நாம அவருடைய பெயர் அர்ஹத் இப்போது ஜெயின் என்று அறியப்படுகிறது என்பதாகும். உபசிக்ஷய பகவான் ரிஷபதேவரின் பரமஹம்ச செயல்களை பாவனை செய்து கடுவன இக்கலியுகத்தில் அதர்மே உத்ருஷ்யமானே அதர்ம வாழ்க்கை அதிகரித்த காரணத்தினால் பவிதவ்யேன அதன் மூலம் நிகழக்கூடிய விமோகித குழப்பமுற்ற ஸ்வதர்ம பதம் தர்மத்தின் பாதை அகுத பயம் அது எல்லா விதமான பயங்கரமான ஆபத்துகளிலிருந்தும் விடுதலை பெற்றிருக்கிறது. அபகாய துரத்தல் தூய்மை உண்மை மன அடக்கம் புலனடக்கம் எளிமை தர்மத்தின் நெறிமுறைகள் ஞானத்தினை நடைமுறைப்படுத்துதல் போன்ற பயிற்சிகள். பத பாகண்டம் நாத்திகத்தின் தவறான பாதை அசமஞ்சனம் முறையற்றது அல்லது வேத நெறிகளுக்கு எதிரானது. நிஜ மனிஷயா அவரது வளமான சுய அறிவினால் மந்தக நிர்மூடர் சம்பிரவர்த்தயிஷ்யத்தை அறிமுகப்படுத்தினார். மொழிபெயர்ப்பு சுகதேவ கோஸ்வாமி பரிசித்து மன்னரிடம் தொடர்ந்து கூறினார். அன்பார்ந்த மன்னனே, கொங்க வெங்க குடக நாட்டின் மன்னர் அர்ஹத் என்பவர் ரிஷபதேவரின் செயல்களை கேள்விப்பட்டு அவரது கொள்கைகளை பாவனை செய்து புதுவகையான சமயம் தர்மம் ஒன்றினை அறிமுகப்படுத்தினார். பாவச் செயல்களுக்குரிய காலமான கலியுகத்தினை பயன்படுத்தி மன்னர் அர்ஹத் குழப்ப நிலையில் இடர்தராத வேத அறநெறிகளை துறந்துவிட்டு யூகத்தின் அடிப்படையில் வேதத்திற்கு புறம்பான ஒரு புதிய சமயத்தினை நிறுவினார். அதுவே ஜெயின் தர்ம நெறிமுறையின் தொடக்கமாகும். இந்த நாத்திய முறையினை பல சமயங்கள் பின்பற்றின. பொருளுரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்பூமியில் அவதரித்த பொழுது பௌண்ட்ரீகன் என்பவர் நாற்கரமுடைய நாராயணரை போல் பாவனை செய்து தானே முழு முதற் கடவுள் என்று கூறிக்கொண்டார். கிருஷ்ணருடன் போட்டி போட விரும்பினார். அதுபோல் பகவான் ரிஷபதேவரின் காலத்தில் கொங்க மற்றும் வெங்க நாட்டின் மன்னன் ஒரு பரமஹம்சரை போல் தன்னை பாவித்து செயல்பட்டதோடு பகவான் ரிஷபதேவரை போல் பாவனையும் செய்தார். அவர் ஒரு புதிய சமயத்தினை அறிமுகப்படுத்தி கலியுகத்தின் தரம் தாழ்ந்த மனிதர்களை பயன்படுத்தி கொண்டார். வேத இலக்கியங்களில் கலியுகத்தில் மக்கள் யாரை வேண்டுமென்றாலும் முழு முதற் கடவுளை ஏற்றுக்கொண்டு வேதத்திற்கு புறம்பான எந்த சமயத்தையும் ஒத்துக்கொள்வர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இக்காலத்து மக்கள் மந்தாசு மந்த மதையர் என்று குறிப்பிடப்படுகின்றனர். பொதுவாக இவர்களிடம் ஆன்மீக கலாச்சாரம் இருப்பதில்லை. இவர்கள் மிகவும் இழிந்தவர்களாக இருக்கின்றனர். இக்காரணத்தினால் இவர்கள் எச்சமய முறைகளையும் ஏற்றுக்கொள்கின்றனர். இவர்கள் வேத அறநெறிகளை மறந்திருக்கின்றனர். பரமபுருஷ பகவானாக கருதி கொண்டு உலகம் முழுவதும் நாத்திக கோட்பாட்டினை பரப்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பெருசா இருக்கும் போல இருக்கு. ஓகே, நாளைக்கு ஒரு ஸ்லோகம் நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க நாளைக்கு படிங்க. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே
स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे பரமானந்தமாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஸோ நாம் இன்னைக்கு படிக்க போகிறது ரிஷபதேவருடைய, அதாவது அவருடைய அவதாரத்தினுடைய நோக்கத்தை முடித்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கக்கூடிய பாகத்தை பற்றி படிக்க போறோம் இல்லையா. அவர் ஒரு அவதூதரை போல இல்லையா, அதாவது உடலில் துணி இல்லாமல் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை, அதாவது பைத்தியக்காரனை போல. ஆனா உண்மையிலேயே உள்ளுக்குள்ள அவர் பேரானந்த நிலை பெற்றிருந்தார். இறைவனோடு எப்பொழுதுமே நித்தியமான உறவு முறையை வைத்திருந்தார். ஓகே, அவரே பகவானுடைய அம்சமும் கூட. அதனால்தான் பகவான் ரிஷபதேவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அனதவம் அகில லோகபால பலாமோபி விலக்ஷணை ஜடவத் அவதூத வேஷபாஷா சரிநதர் அவிலக்ஷித பகவத் பிரபாவோ யோகினாம் சாம்பராய விதிம் அனுஷிஷ்யயன் ஸ்வகலேவரம் ஜிஹாசுராத்மனி ஆத்மானம் அசம்வை வஹிதம் அனர்தாந்திர பாவேனான் வீக்ஷமான உபதரனானுவிருதிர் உபாராம. ஸோ இப்போ ரிஷபதேவர் இகப்பர உலகின் அனைத்து தலைவர்களும் அவர் அரசர்களுக்கெல்லாம் தலைவரும் அப்படின்னா இப்ப எப்படி யுதிஷ்ட மகாராஜா இந்த பூமண்டலத்தையுமே ஆண்டாரோ அது போல ரிஷபதேவருமே ஆண்டார் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஆயினும் ஒரு அவதூதரை போல் மொழி பேசி ஆடை அணிந்து திரிந்ததினால் அவர் புத்தி தடுமாறியரை போன்று உலக பாசம் உடையவர் போன்றும் செயல்பட்டார் இல்லையா. இப்போ நம்ம இதுலயுமே வீட்லயுமே நம்ம சொந்த பந்தங்கள்ல யாராவது மென்டலி ரிட்டார்டட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உண்மையான நிலையை நம்மளால உணர முடியுமா, அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்றத நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. பௌதிக தளத்திலிருந்து நோக்கினாலே நம்ம ஒரு அஜ்ஞானவாதியா கூட இருக்கலாம் இல்லையா. நம்முடைய சொந்தத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு அப்படிப்பட்ட ஒரு குழந்தை வாய்க்க பெற்று இருக்கலாம். ஆனா அந்த குழந்தையினுடைய செயல்கள் இல்லையா, இது எல்லாமே நமக்கு புரிஞ்சுக்க முடியாது. அந்த பெற்றோருமே நிறைய முயற்சி பண்ணி தான் அந்த குழந்தை என்ன சொல்ல வரது அப்படிங்கறதுமே தெரிஞ்சுப்பாங்க. அதுவுமே பல ஆண்டுகள் பழகி இருந்தா மட்டும்தான் அவங்களால அந்த பாஷையுமே புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. அதுக்காக தான் இப்போ ஸ்பெஷலி சேலஞ்சு கிட்ஸ் அப்படிங்கிற ஸ்கூல்ஸுமே உண்டு இல்லையா. இந்த மாதிரி ஊமை, அதாவது காது கேட்காதது, அதுக்கப்புறம் வாய் பேச முடியாதது இல்லையா, அதுக்கப்புறம் புத்தி சுவாதீனமற்ற நிலையில இருக்கிறது, இப்படிப்பட்ட குழந்தைகள் எல்லாருக்குமே தனியாவே ஸ்கூல் உண்டு. அவங்களுக்குமே வகுப்புகள் என்பது நடத்தப்படுகின்றன இல்லையா. ஸோ அதனால வெளிப்புற தோற்றத்துல இவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க, ஒரு பொசிஷன்ல இருக்கவே மாட்டாங்க இல்லையா. நீங்க என்னதான் நீங்க சொன்னாலுமே அவங்க கை கால் எதுவுமே சும்மாவே இருக்காது, எதையோ ஒண்ணு செய்துட்டே இருப்பாங்க. இதனால் ஒருவராலும் அவரது தெய்வீக வளத்தினை உணர்ந்து கொள்ள முடியவில்லை இல்லையா. உள்ளுக்குள்ள அவருக்கு இருந்த பாவம், அவருக்கு இருந்த அன்பு, பகவானிடத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், இதையெல்லாம் யாராலுமே யூகித்து பார்க்க முடியவில்லை. எஸ்,
ஏன்னா மக்கள் அனைவருமே பௌதிகத்துல வந்து ஆழ்ந்திருக்கிறதுனால நம்ம கண்களால எதை பார்க்கின்றோமோ அதை அவ்வாறே நம்பக்கூடிய புத்தியை மட்டும்தான் நாம பெற்றிருக்கின்றோம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய நாம உள்ளுக்குள்ள, அதாவது அகக்கண்ணாலும் மனதாலும் நிகழக்கூடிய ஒன்றை வந்து யாராவது ஒருத்தர் தங்களுடைய நிலையை வெளிப்படுத்தினால் ஒழிய தங்களுடைய நிலையை வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? சோ இதனால ஒவ்வொருவராலும் அவரது தெய்வீக வளத்தினை வந்து உணர்ந்து கொள்ள முடியவில்லை. யாராலுமே ரிஷபதேவருடைய உத்தமமான நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது இருக்கலை. அவர் எவ்வாறு இவ்வுடலினை துறப்பது என்பதை யோகிகளுக்கு போதிப்பதற்காக இவ்வாறு நடந்து கொண்டார். இப்போ அவர் என்ன தன் உடலை துறக்கப் போகிறார். ஓகே, அது எவ்வாறு துறந்தார் என்பது இது யோகிகளுக்கு அதாவது நம்ம இந்த கலியுகத்திற்கு அப்ளிகபிள் கிடையாது. அதனால நாம் அதை வந்து நாம யோகிகளும் கிடையாது, நம்ம யுகத்திற்கும் இது அப்ளிகபிள் கிடையாது இல்லையா? இதை நாம மனசுல வச்சுட்டு வாசிக்கணும். இருந்தும் அவர் பகவான் வாசுதேவ கிருஷ்ணரின் இயல்பில் தனது உண்மை நிலையினையும் பாதுகாத்தார். சோ உள்புறமாக இறைவனோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நித்தியப்படுத்தினார். வெளிப்புற தோற்றத்துல அவருடைய உண்மையான சுபாவத்தினுடைய மகிமையை வந்து புரிந்து கொள்ளாத நிலையில வந்து செயல்பட்டார். சோ எப்பொழுதும் இந்நிலையில் இருந்து கொண்டு அவர் உலகில் பகவான் ரிஷபதேவன் லீலைகளை நடத்தி கொண்டிருந்தார். சோ அதாவது பகவான் என்னெல்லாம் லீலைகள் செய்யணுமோ அதை வந்து ஒவ்வொருத்தர் மூலியமாவுமே அவர் எவ்வாறு அவதரிக்கணும், யார் மூலியமா இந்த லீலையை நிகழ்த்தணும் அப்படி எல்லாமே பகவான் வந்து அவரே டிசைட் பண்ணுவார். அவ்வாறே ரிஷபதேவரின் மூலியமாகவுமே சில லீலைகள் என்பது செய்யப்பட்டது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. பகவான் ரிஷபதேவரின் காலடிகளை பின்பற்றி ஒருவன் தனது நுண்ணுடலை துறந்தான் என்றால் அவனுக்கு மீண்டும் ஒரு பருவுடலை பெறக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படாது. அப்படின்னா மீண்டும் இந்த உலகத்துல பிறக்க வேண்டிய ஒரு சாத்தியக்கூறு அவர்களுக்கு கிடையாது. ஆனா இது நமக்கு இப்ப அப்ளிகபிள் கிடையாது. ஓகே, இதை வந்து நம்ம பிளைண்டா எடுத்துக்க கூடாது. ஓகே, இது அந்த காலகட்டம், அந்த யுகத்துல நிகழ்ந்தது. இந்த கலியுகத்திற்கான ப்ராசஸ் கிடையாது. ஆனா இதுல இருந்து நம்ம வந்து இமிடியேட் பண்ணக்கூடாது. ஆனா அது எவ்வாறு, அதாவது ஒரு ஆச்சாரியார் ஒரு இறைவனுடைய அம்சத்தை கொண்டு அவதரித்தவர்கள் அவங்களுடைய செயல்களை கண்டு நாம் வந்து அவருடைய என்ன சொல்ல வரார், நம்ம வாழ்க்கைக்கு அதுல என்ன தத்துவம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணுமே ஒழிய அதை நாம் எவ்வாறு நம்ம வாழ்க்கையில வந்து ஓரளவுக்காக நம்ம வந்து அதை அதாவது அந்த செயல்களை அவர் எந்த பக்குவத்தில் ஆற்றினார் என்பதை உணர்ந்து நாமும் அந்த பக்குவம் அடையறதுக்கான முயற்சிகளுக்கான பயிற்சியை தான் செய்யணுமே ஒழிய காப்பி பண்ணக்கூடாது, இமிடியேட் பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறைந்தார்கள் இல்லையா? எல்லாருடைய பாவங்களை நான் அவர் எவ்வளவு கம்பேஷனா, சன், அதாவது சன் ஆஃப் த காட் அப்படின்லாம் சொல்லப்படுறது இல்லையா? ஸோ கிறிஸ்டியானிட்டியில வந்து சொல்றாங்க. ஸோ அவர் அதாவது இறைவனுடைய மகன் என்றது சொல்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் எல்லாருடைய பாவங்களையும் தான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படிங்கிறத வந்து சொன்னார் இல்லையா? அந்த சிலுவையில் அறையும் பொழுது அவர் வலி இருந்திருக்காதா? கண்டிப்பா இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் நானும் இயேசு கிறிஸ்து ஆகிறேன்னு சொல்லிட்டு சிலுவையில அறைங்கன்னு நம்ம நிற்க முடியாது. ஓகே, அதுதான் வந்து காப்பி அடிக்கக்கூடிய எல்லாமே செய்யக்கூடாது. ஒரு ஆச்சாரியார் ஒரு குருவை பார்த்து நாம காப்பி பண்ணக்கூடாது. ஆனா குரு எவ்வாறு பக்குவம் அடைந்தார் என்பதை உணரும் பொழுது, அந்த மாதிரி உணர்தலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பாதை வரும் பொழுது அதை நாம வாய்ப்பாக கருதி அதை வந்து நாம உபயோகப்படுத்திக்கணும். அதுதான் நாம செய்ய வேண்டிய செயல் இல்லையா? சோ ரிஷபதேவன் காலடிகளை பின்பற்றுதல் என்றால் அவர் எவ்வாறு பக்தி தொண்டிலும் இல்லையா, இந்த உலகாயுத விஷயத்திலிருந்தும் விலகி இருந்து இல்லையா, எவ்வாறு தனது நுண்ணுடலை துறந்தார். சோ மரணிக்கும் பொழுது நாம வந்து பகவான் திருவடிகளை சேருகின்றோம் என்றால் அந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஸ்தூல உடலோடைய இணைந்து விடும், மர்ஜாயிடும். ஓகே, வெறுமனே ஆன்மா மட்டும்தான் அந்த உடலை விட்டு செல்லும். ஓகே, இது வந்து பக்தர்களுக்கு. ஆனா அதே ஒரு யோகி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒவ்வொரு மேல இருக்கக்கூடிய உலகங்கள்ல போய் தூய்மைகளை அடையுது இல்லையா? அக்னி தேவன் உலகத்துல அங்கேயுமே அக்னி ஸ்நானம். சோ இப்படி எல்லா இடங்களிலுமே வந்து சென்று கொண்டு கடைசியில மகத்தத்துவத்தை கடக்கிறதுக்கு முன்னாடிதான் அந்த ஸ்தூல உடலை வந்து சூக்ஷ்ம உடலை விடுவாங்க. ஸ்தூல உடல் இங்கே நின்றுடும், பட் சூக்ஷ்ம உடல் விடுவது என்பது அப்பொழுதுதான். வெறுமனே ஆன்மா மட்டும்தான் பிரயாணிக்கும் மகத்தத்துவை தாழ்ந்து செல்லும் பொழுது. இது அதாவது ஒரு யோகி எவ்வாறு செல்கிறார், ஒரு பக்தர் எவ்வாறு செல்கின்றார் என்பது வேறு. ஓகே, இதை நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? பக்தருக்கு வந்து வைகுண்ட, அதாவது விஷ்ணு தூதர்கள் வந்து அழைத்து செல்வார்கள்
ஸோ அந்த ஒரு இது உண்டு டைரக்டா இல்லையா, லைட்டா லிஃப்ட்ல போற மாதிரி தான். ஆனா ஒரு யோகம் ஞானம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து படிப்படியா தான் வந்து முன்னேற முடியும். ஓகே, ஒவ்வொரு ஒவ்வொரு உலகத்திற்கும் ஏன் அவர்கள் செல்கிறார்கள் என்றால், இந்த பூமண்டலத்தை காட்டிலுமே அங்கே இருக்கக்கூடிய வைபவங்கள் அதிகமா இருக்கும். அதை கண்டும் நாம் அவர்கள் அந்த யோகிகள் ஈர்க்கப்படுகிறார்களா என்ற ஒவ்வொரு க்ஷணத்திலுமே மாயாதேவி வந்து பரீட்சை வச்சுனே இருப்பான். அந்த பரீட்சையில எல்லாம் பாஸ் பண்ணாதான் அடுத்த லேயர், அடுத்த இதுக்கெல்லாமே அடுத்த ஏதாவது உலகங்களுக்கு வந்து செல்ல முடியும். சோ அவ்வாறு ஒவ்வொரு உலகத்தை தாண்டி சத்தியலோகத்துல வந்து இல்லையா, அது சத்தியலோகத்தை கடக்கும் பொழுதுதான் வந்து இந்த சூக்ஷ்ம உடலையே விடக்கூடிய அந்த நிலை. எல்லா இடத்துலயுமே ஸ்நானங்கள் தான் இல்லையா, எவ்வளவு அழுக்கு நம்ம கிட்ட இருக்கோ அத்தனையுமே அதாவது கழிக்கல் இல்லையா, அதெல்லாமே துப்புரவாக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெறும் தூய்மையான அந்த ஆன்மா மட்டும்தான் மகத்துவத்தை கடந்து செல்லும். இதை நாம 3rd கேண்டல்ல படிச்சிருக்கோம். அதனால மீண்டும் நீங்க எல்லாருமே நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். பொருளுரையில ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ தத்வா தேகம் புனர்ஜென்மம் நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. பகவானுடைய உண்மையான தன்மை, உயர்ந்த தோற்றம், செயல்கள் இதெல்லாம் என்னென்று ஒருத்தன் வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுதே அவன் புரிந்து கொள்ள முயற்சி செய்தான் என்றால், அவன் இந்த பிறவியை முடித்து கொண்ட பிறகு அவன் இன்னொரு முறை இந்த அதாவது அன்னவன் என்னை அடைவான் நீ என்று அறிவாய் அர்ஜுனா. அதாவது இங்கே அவன் பிறப்பதில்லை, இந்த உலகத்துல அவன் பிறவி இருக்கான். ஏனென்றால் பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பை வந்து அவன் பெறுகின்றான். ஒருவன் தன்னை பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டனாக வைத்துக் கொண்டால் தான் இந்த நிலை சாத்தியமாகும் இல்லையா. நித்திய தொண்டனாக அப்படின்னா சதா சர்வகாலமும் இறைவனை நம்முடைய ஹிருதயத்துல ஏந்தி நம்முடைய செயல்கள் அனைத்திலுமே அவரையுடைய உத்தரவின் பேர்ல அப்படின்னா அவர் என்ன பாதையை கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய அந்த அத்தகைய ஒரு பக்குவம் இந்த நிலைகள்ல இருக்கும் பொழுது மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு இது சாத்தியமாகும். ஒருவன் தனது மானுட அமைப்பு மற்றும் பகவானின் தெய்வீக அமைப்பு என்று இரண்டினை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு உடல் பௌதீகம், ஆனால் ஆத்மா வந்து ஆன்மீகம். பகவான் உடலும் அவருடைய பரமாத்மா இதுவுமே வந்து முழுவதும் வந்து அத்வைதம் இல்லையா, அதாவது ஒன்றானது, ஆன்மீகமானது. அத்வைதம் அனாதி அனந்த ரூபம் இல்லையா. சோ அந்த மாதிரி அனாதி அப்படிங்கிறது வந்து எந்த காலத்திலிருந்தோ, ஆதி காலத்திலிருந்து இல்லையா, தொன்று தொட்டு, சோ அதாவது யாரும் இல்லாத காலத்திலிருந்து முதன்மையாக இருந்தவர் வந்து அந்த பரம்பொருள் ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்படுது. அதன் பிறகு அனைத்துமே இந்த இடத்துல படைக்கப்பட்டது அவரால் தான். மேலும் பரமபுருஷ பகவானின் தொண்டனாக ஒருவன் தன்னை வைத்துக் கொண்டால் அவன் இப்பரு உலகில் மீண்டும் பிறப்பது கிடையாது. 100% இல்லையா. பத்திரம் புஷ்பம் தளம் பழம் தோயும் ஏதாவது ஒண்ணு நம்ம சிம்பிளாவே வச்சு பகவானுக்கு அதாவது நைவேத்தியம் பண்ணக்கூடிய அந்த உத்தமமான ஒரு மனசு இருக்கணும் இல்லையா. அதாவது உத்தமமான மனசு என்பது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி கேவல பக்தியை மட்டுமே வந்து நாம செலுத்தணும். அப்படிப்பட்டதான் பகவான் வந்து சீகரிக்கிறார். ஓகே, சோ ஒருவன் தன்னை ஆன்மீகத்திற்கு பொருத்தமானவனாக வைத்துக்கொண்டு பகவான் நித்திய தொண்டனாக விரும்பினால் தனது உடலை துறக்கும் பொழுது அவன் பூரண வெற்றி பெறுவான். அப்படின்னா பூரண வெற்றினா என்ன, மீண்டும் ஒன்று அதே மாதிரி ஒரு உடலை பெறுவதற்கான வாய்ப்பு அவனுக்கு வழங்கப்படுவதில்லை. அவர்கள் வந்து பகவானுடைய வைகுண்ட லோகத்திற்கு செல்கிறார்கள். தஸ்ய ஹவா ஏவம் முக்தலிங்கஸ்ய பகவத ருஷபஸ்ய யோகமாயா வாசனயா தேஹ இமாம் ஜகதிம் அபிமான வாஷேன சங்கிரமமான கொங்க வெங்க குடகான் தக்ஷிண கர்நாடகான் தேசான் யத்ருஷ்யோ பகதஹ குடகாஷால் லோபவன ஆஷ்ய கிருதாஷ கவல உன்மாத இவ முக்த மூர்த்தஜோ அசம்வித ஏவ விசசார. சோ உண்மையில் பகவான் ரிஷபதேவர் அந்த இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக்கு, அதாவது அவருக்கு பௌதிக உடலை பெற்றிருக்கவில்லை. அவருக்கு இருக்கிறதே வந்து முன்னாடியே இருந்ததே வந்து ஆன்மீகமயமான உடல். ஓகே, ஆயினும் யோக மாயையால் அவர் தன் உடலை பௌதிகமயமாக கருதினார். ஸோ இதுதான் நம்ம இதே மாதிரியான ஒரு நிலையை வந்து நாம கோபியர்கள் இடத்துலயுமே நம்ம பார்க்கணும் இல்லையா. கோபியர்கள் எல்லாருமே பௌதிக தளத்திலிருந்து செய்த மாதிரி செயல்கள் தான் செய்தாங்க. ஆனா
அதுல என்னன்னா கிருஷ்ண பிரேமையை வச்சுன்னு செய்தாங்க அவங்க, இல்லையா? கிருஷ்ண பிரேமையோட ஆற்றியதுனால அவங்க இதுதான் உண்மை அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணன் தான் உண்மை, எல்லாமே உடல் தளத்துல இருந்து அவங்க எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல உடல் தளமா இருந்தாலும் இறைவன் மீது இருந்த பக்தியில அவங்க என்றைக்குமே அதாவது அதுல இருந்து வெளியில, அதாவது அதுல இருந்து டீவியேட் ஆனதே கிடையாது. அப்படின்னா வேறுபட்ட நிலையில சென்றதே கிடையாது. சோ இறைவன் அனைத்துமே முதன்மை ஸ்தானம் அவருக்குத்தான், அனைத்து செயல்களுமே அவருக்கானது அப்படின்ற அந்த மனம் கொண்டு அவர்கள் செய்தார்கள். அவர்கள் இந்த மானுடலை வழியை பற்றி எந்த ஒரு ஆலோசனையுமே பண்ணவில்லை, இல்லையா? அவங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் இதை பத்தியான யோசனைகளே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கிருஷ்ணர், அவருக்கு தொண்டு புரியணும், அவ்வளவுதான் அவங்க புரிஞ்சின்றது. அதைதான் அவர்கள் செய்தார்கள். இங்கேயுமே அதை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ ரிஷபதேவருமே எப்பொழுதுமே இறைவன் தொண்டு ஹிருதயத்துல, இல்லையா? அவர் மேலும் பௌதிக உடலை பெறவில்லை, ஆன்மீக உடலை தான் பெற்றார். ஆனாலுமே அவர் அந்த ஆன்மீக உடலை பெற்றிருந்தாலும் அது உலக, அதான் யோக மாயினால் பாத்தீங்கன்னாக்கா அவர் தன்னுடைய உடலை எவ்வாறு எண்ணிக்கொள்கிறார், அதாவது பௌதிக உடலாகவே கருதி கொள்கிறார். ஸோ இதை நாம மீண்டும் இன்னொரு பாஸ்ட் டைம்ல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் பகவான், இல்லையா? ஆனாலுமே அவர் எந்த இடத்துலயுமே தான் பகவான், அடுத்து ஸ்வயம் பகவான் அப்படிங்கிறது எல்லாமே எந்த இடத்துலயுமே அவர் சொல்லிக்கொள்ளவில்லை. மேலும் அவர் ஒரு பக்தராக மட்டுமே இது செயல்பற்றினார், இல்லையா? செயலாற்றினார். சோ பக்தர் என்ன செய்வாரோ அதெல்லாம் தான் செயல்பட்டதை அடுத்தவங்களுக்கு எடுத்துரைத்து அவ்வாறே பரிபாலிக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தையுமே அவர் தேடி கொடுத்தார். சோ அப்படி மனிதர்கள் அதாவது மனித ரூபத்தில் பகவான் வரும் பொழுது அவர்களுடைய செயல்களை புரிந்து கொள்வதற்கான பக்குவம் மட்டும்தான் நமக்கு வேணும். ஓகே. ஸோ மேலும் அவ்வாறு மனிதனாக அவர் செயல்பட்டதுனால பௌதிக தளத்தில் இருக்கிறவங்களை அவருடைய ஆன்மீக நிலையை அவங்க என்னைக்குமே புரிஞ்சுக்க முயற்சி செய்யவே இல்லை. ஸோ இட் வாஸ் அ ஹிடன் பார்ட், இல்லையா? உள்ளுக்குள்ளேயே அவர் எப்பொழுதுமே சதாசர்வ காலம் இறைவனை இறைவனுக்கு தொண்டு, இல்லையா? ஒரு மனிதனை போல இருந்தார். இக்கொள்கையினை பின்பற்றி அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்தார், இல்லையா? ரிஷபதேவர் இந்த உலகம் முழுவதுமே பயணம் செய்து தொடங்கினார். இவ்வாறு பயணிக்கும் பொழுது அவர் தென்னிந்தியாவில் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கொங்கு, வெங்கம், குடகம் என்னும் இடத்துல அதாவது அடைந்தார். அங்கே பகுதியில கடந்து சென்றார். அவ்வழியில் செல்ல வேண்டும் என்று இந்த வழியதான் போகணுன்ற திட்டமெல்லாம் கிடையாது. மனம் போன போக்குல அவர் செயல்பட்டார். மேலும் அவர் ஒரு குடகாசலத்தினை அடைந்து அதன் அருகில் உள்ள காட்டுக்குள்ள உள்ள நுழைகிறார். அங்கேயுமே அலைகிறார் ஆக்சுவலி, இல்லையா? வாய் நிறைய கற்களை வைத்து கொண்டும், அது என்ன ஆஸ்டரிட்டின்றது எனக்கு தெரியல, வாயில கற்களை வைத்து கொண்டும் நிர்வாணமாகவும் பரட்டை தலையுடையும் என ஜடமுடி, இல்லையா? ஸோ ஒரு பைத்தியம் பிடித்த மனிதரை போல அக்காடு முழுவதுமே அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே. நெக்ஸ்ட் பதம் அதசக மீர வேக விதூர வேன விகர்ஷன ஜாக்ரோத தாவான வஸ்தத்வனம் ஆலே வின சக தேன ததாக. அவ்வாறு அவர் திரிந்து கொண்டிருக்கும்போது திடீர்னு என்னாச்சுனாக்கா மூங்கிலோடு மூங்கில் உராயும் போது காட்டுத்தீ கண்டிப்பா வரும். காட்டுத்தீயை யாரும் பத்த வைக்கிறது கிடையாது, தானாகவே எழுப்பப்படக்கூடியதுதான் காட்டுத்தீ. ஆனா அதுவுமே இயற்கையில தான் அணையும். ஸோ நாம செயற்கையா எத்தனை ஃபயர் ஸ்டேஷன்ல இருந்து வந்தாலுமே அந்த தீயை அணைக்க முடியாது. ஸோ அந்த தீயில அநேக விலங்குகள், மரம், செடி, கொடிகள் எல்லாமே பலியாயிருக்கும், இல்லையா? ஸோ ஆனாலும் அப்படிப்பட்டவர்களுடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மாவாக இருப்பவர் பகவான் தான். இப்ப ஸ்வயம் பகவானுடைய அவதாரமா இருக்கக்கூடிய அதாவது ரிஷபதேவர் அவரும் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த காட்டு தீக்குள்ளேயே தன்னையே இழக்கிறார். அதை தான் நாம் இங்க படிக்கிறோம். பலமாக வீசிய காற்றினால் மூங்கிகள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்ததனால் தீயை அதாவது இயற்கையிலேயே விறகுக்குள்ள தீ எனக்கூடிய அந்த பண்பு உண்டு. அதனால அது உராய்ஞ்சதுக்கே எரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் காடு முழுவதும் எரிந்ததோடு பகவான் ரிஷபதேவருடைய உடலுமே எரிந்து சாம்பலாகியது என்று சொல்லப்படுகிறது. ஸோ நேச்சுரல் இதே மாதிரி யாருக்கு நம்ம படித்தோம் முன்னாடி, அதாவது திருதராஷ்டிரர் என்ன பண்ணார் ஆக்சுவலி. ஸோ இட் இஸ் நாட், அதாவது எரிந்தது பத்தி மட்டும் தான் பேசணும்.
ஏன்னா திருதராஷ்டிரர் டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம், அவர் பௌதிகவாதி, பகவான் இவர் இல்லையா. ஸோ திருதராஷ்டிரர் என்ன பண்ணார் ஆக்சுவலி 5 நாட்கள் தான் நினைக்கிறேன் இல்லையா, வெறும் நீர் மட்டும் அறிந்து கொண்டு. ஸோ மேலும் வந்து அவர் வந்து தியானத்துல அமர்ந்து இல்லையா, பக்தி மனசுல வந்து அதாவது பகவான் நிலை கிடையாது, ஓகே, அப்சல்யூட் ட்ரூத், பூர்ணத்தினுடைய அந்த பரம்பொருளை எண்ணி இல்லையா அவர் தியானத்தில் ஈடுபட்டு ஆட்டோமேட்டிக்லி அதுவே வந்து அக்னி வந்து கொடுக்கக்கூடிய அந்த அந்த நிலைக்கு அவர் சென்றார். ஸோ அந்த அக்னியிலே தான் வந்து யாரு காந்தாரி அவர்களுமே வந்து அதுல தன்னையுமே வந்து இழந்தார்கள் என்று நாம படிக்கிறோம். ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். ஸோ அங்கே ரிஷபதேவர் மாத்திரம் இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை கிடையாது. அவரை சார்ந்து அந்த தீயில வந்து மரணித்த ஒவ்வொரு ஜீவனுக்குமே வந்து அந்த அதாவது மரணமற்ற, அதாவது மீண்டும் மரணம் அடையாத ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது அப்படிங்கிறத வந்து நாம் படிக்கிறோம். ஸோ அவரது ஆத்மாவை தீயினால் எரிக்க முடியாது. இப்போ ஆத்மாவுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இல்லையா, நயனம் சிந்ததி சஸ்திராணி நயனம் தகதி பாவக இல்லையா, படிச்சிருப்போம் ஆல்ரெடி. ஆத்மாவை வந்து நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது, மேலும் வந்து தீயினால் எரிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ ஆத்மா தீயினால் எரிக்கப்படுவதில்லை, ஆத்மா யோ அயம். ஸோ ரிஷபதேவர் அங்கிருந்த காரணத்தினால் இல்லையா, ஒரு நல்ல ஆத்மா இருந்த காரணத்தினால் அக்காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் உலக சிறையிலிருந்து விடுதலை பெற்றது இல்லையா. ஸோ அதாவது அவங்களுமே அந்த அதில் யாரெல்லாம் மாட்டேன்னு சாம்பலானாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து விடுதலை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. யஷ்ய கிலானுசரிதம் உபாகர்ணய பொங்க வெங்க குடகா ராஜானாம் ராஜார்ஹன்னாம் யோ பா சிக்ஷய கலால் ஆத்ம உத்ருஷ்ய மானேவ வித்யவேன விமோஹித ஸ்வதர்மம் பதம் அருதோ பயம் அபாஹயாய உபதகண்டாகண்டம் அசமாஞ்சசம் நிஜ மானுஷ்ய மந்த சம்பிரவர்த்திஷ்யதே. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார், ஆல்ரெடி பரீட்சித் மகாராஜ் தான் பேசிட்டு இருக்கார். இப்போ ஆல்ரெடி ரிஷபதேவர் வந்து அந்த காட்டு தீயில சிக்கி தன்னுடைய உடலையுமே வந்து மாய்த்து கொள்கிறார் இல்லையா. அதோடு இந்த பிரபஞ்சத்தினுடைய கடமைகளை எல்லாம் முடித்த அந்த இதனால அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லணும், அதற்காக இத்தகைய ஒரு செயல்ல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். கொங்க வெங்க குடக நாட்டின் மன்னர் அர்ஹத் என்பவர் ரிஷபதேவரின் செயல்களை கேள்விப்பட்டு அவரது கொள்கைகளை பாவனை செய்து புது வகையான சமயம், அதாவது தர்மத்தை ஒன்றினை அறிமுகப்படுத்தினார். ஸோ அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் கொண்டு இவர் வந்து ஒரு புதிய ஒரு தர்மத்தை வந்து அறிமுகப்படுத்துறார். பாவ செயல்களுக்குரிய காலமான கலியுகத்தினை பயன்படுத்தி மன்னர் அர்ஹத் குழப்ப நிலையில் இடர் தராத வேத அறநெறிகளை துறந்து விட்டு யூகத்தின் அடிப்படையில், இது வந்து ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ், ஞானி, ஓகே, வேதத்திற்கு புறம்பான ஒரு சமயத்தினை வந்து நிறுவினார் இல்லையா. வேதங்களுக்கு புறம்பான, ஏன் நம்ம புத்த மதம் கூட அதே மாதிரிதான் இல்லையா, வேதங்களே கிடையாது, அது சூன்யவாதம், வெறும் அகிம்சை மட்டும்தான். வேத சாஸ்திரங்களை அவங்க என்கரேஜ் பண்றதே கிடையாது. ஆனா வேதங்கள் எல்லாம் இறைவனால படைக்கப்பட்டது இல்லையா. அதனால அதை கொண்டுதான் நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகளை எல்லாமே செயல்படுத்தணும். ஸோ இங்கே அந்த அர்ஹத் என்ற மன்னர் வந்து காப்பி இல்லையா, அதாவது இமிடேஷன். ஸோ இங்கே அதாவது ரிஷபதேவர் செய்த அந்த செயல்களை ஸோ அதுல தான் வந்து அப்படியே ஃபாலோ பண்றேன்னு நினைக்கிறது. ஸோ உண்மையிலேயே அது வந்து ரைட்டான ஒரு பாதை கிடையாது இல்லையா. இதுவே ஜெயின் தர்ம நெறிகளின் தொடக்கமாகும். அங்கிருந்து தான் வந்து ஜெயின் மதம் வந்து ஆரம்பமானது. இந்த நாத்திக முறையினை பல சமயங்கள் பின்பற்றுகின்றன. இது ஒரு நாத்திக முறை என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா சூன்யவாதம் இல்லையா, ஏதுமற்ற நிலையை வந்து நாம வந்து எவ்வாறு வந்து உண்மை என்று நம்பது இல்லையா. அதாவது நம்ம கண்களால எதை பார்க்கிறோமோ அதை மட்டும்தான் நம்மளால உண்மை என்று நம்ப முடியும். ஆனா பிரத்யட்சமா இருக்கக்கூடிய அதெல்லாமே வந்து
அதாவது இப்ப நாம் ஆத்ம நிலையிலையோ இதெல்லாமே வந்து அந்தந்த காலகட்டங்கள்ல நிகழக்கூடிய ஒன்று. நம்ம இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு தான் நாம போகணும். ஓகே, இங்க ரிஷபதேவருடைய செயல்களை வந்து நாம ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கணும், பௌதிக தளத்துல இருந்து நோக்கக்கூடாது. பௌதிக தளத்துல இருந்து நோக்கினா அவருக்கு நாம துன்பத்தை தான் விளைவிப்போம். ஆன்மீக தளத்தில் நோக்கும் பொழுது அந்த ஆத்மாவினுடைய உத்தமமான நிலையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முயற்சி செய்வோம். மேலும் சமயத்துக்கு புறமான ஒரு புதிய சமயத்தை யார் நிறுவினது? அந்த ஹரத் என்றவர் நிறுவினார். அதற்கு ஜெயின் தர்ம அறமுறைகளை வந்து தொடக்கம், இதுதான் தொடக்கம் என்று சொல்லலாம். அப்படின்னா சவுத் இந்தியால தான் இது வந்து பிறந்தது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல அழகா எடுத்து வைக்கிறாங்க. இதையுமே நாத்திக முறை, புத்தம் ஜெயினம் எல்லாமே நாத்திக முறையாகத்தான் கருதப்படுகிறது. ஓகே, பல சமயங்களில் வந்து பின்பற்றப்படுகின்றன. மேலும் பொருளர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூமியில் அவதரித்த பொழுது பவுண்டரிகா, இதே வந்து நம்ம மகாராஷ்டிரால, ஓகே, நானே அது ஒரு ஐ திங்க் இஃப் நம்ம கூகுள்ல போனாலே நமக்கு அதனுடைய கதை வந்து தெரிஞ்சிடும். ஸோ 4 கைகளுடைய நாராயணர், பவுண்டரிகா மகாராஷ்டிரா ஆக்சுவலி. புண்டரிக்காவா பவுண்டரிக்காவா? பவுண்டரிகா. பவுண்டரிக்கா பவுண்டரிக்கா. ஒரு நிமிஷம். புண்டலிகா மாதாஜி பண்றப்போரு அவருக்கோசம் தான் அந்த கிருஷ்ணர் துவாரகையில இருந்து வந்தாரு. அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணாரு பாக்கணும்னு சொல்லிட்டு வந்த உடனே அவரு நான் வந்திருக்கேன் கிருஷ்ணன் பாக்கணும்னு உடனே அவரு ஒரு செங்கக்கல்ல தூக்கி போட்டு அது மேல நின்னுட்டு, அதனால விட்டோபான்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் விட்டோபாங்க ரூப்ல 28 யுகமா நிக்கிறாரு. இன்னும் அந்த பாட்டு மராட்டி காலம் எல்லாம் பாடுவா, அட்டாபிஸ் யுகான்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பாடுறா. 28 யுகங்களா பக்தனுக்கோசரம் பாக்கணும்னு சொல்லி நின்று இருக்காரு. கிருஷ்ணன் விட்டலா வந்துங்கிறது தான் எனக்கு தெரியும். நான் மகாராஷ்டிரா 30 வருஷம் இருந்தேன், அதான் தெரியும். ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பவுண்டரிக்கா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இது வேற ஒரு இன்சிடென்ட் நினைக்கிறேன். Paundrika Vasudeva was a king appearing in Mahabharata and Bhagavata Purana. According to it, he was a king of Pundara kingdom. Okay. Some sources state he was an ally of both Jarasandha, the king of Magadha, and Shakuni, the king of Gandhara. கெட்டவங்களோட தான் இவனுடைய சகவாசம். நீங்க சொல்லக்கூடிய பக்தர் வேறு, அதாவது தாய் தந்தைக்கு செய்த அந்த இது வேறு. இவர் வந்து ஒரு போலியான ஒரு சமயத்தை உருவாக்கி தான் கடவுள் என்று செய்தவர். ஓகே, அத பத்தி மாதாஜி அவர் புண்டரீகன் ஊம்தத்துவம் கொண்டு வந்தது. தாய் தந்தைக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. கிருஷ்ணர் அவர் கிடையாது. சோ தட் இஸ் கிரேட். கிருஷ்ணரும் பகவானே, என் தந்தையரும் பகவானே, தாய் தந்தையும் பகவானேன்னு சொல்றாரு. ஊம்தத்துவம் கொண்டு வந்தார் புண்டரீகன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. He was a major enemy of Krishna. ஸோ ஜராசந்தனாலே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ மேலும் வந்து he imitated Krishna, believing himself to be Vasudeva or God. Later he was killed by Krishna in battle. பிற்காலத்துல கிருஷ்ணரால் அவன் வந்து கொல்லப்பட்டான். According to some scripture, Pundarika was Krishna's doppelganger. He was considered to be an incarnation of demonic Vena. வேணா பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா? வேணனை பத்தி படிச்சோம் இல்லையா? ஆமா மாதாஜி. 4th கேண்டால வேணாவை பத்தி படிச்சோம். அவருடைய அவதாரம் என்று சொல்லப்படுகிறது இவர். புண்டரிக்க வாசுதேவா, அது வேற. அந்த அந்த இது புண்டரிக கிடையாது, இது பவுண்டரகா. பவுண்டரகா தப்ப படிக்க கூடாது. பவுண்டரகா வாசுதேவா. ஓகே, புண்டரிகன் வேற, பவுண்டரகா வாசுதேவன் என்பது வேற. சோ நானே நாராயணன் அப்படின்னு சொல்லி இல்லையா? அவன் பிற்காலத்துல வந்து கொல்லப்பட்டதாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. கிருஷ்ணராலேயே கொல்லப்பட்டதாக. பவுண்டரகா இஸ் டிஃபரெண்ட், புண்டரிகா இஸ் டிஃபரெண்ட். ஓகே, புண்டரிகா வந்து இப்போ பிரபுஜி சொன்னார் இல்லையா, அந்த கதை தான். ஓகே, பாண்டுரங்கபுரத்துல இருக்கக்கூடியவர் தான்.
தன்னுடைய தாய் தந்தையரை வந்து கடைசி வரைக்குமே வந்து அதாவது அதுவே என்னுடைய தொண்டுன்னு செய்தவர் இல்லையா. ஸோ மேலும் ஒரு தாய் தந்தையருக்கு இவ்வளவு சேவை பண்ணது பகவானே வந்து அந்த இடத்துல வந்து விட்டோபாவா நின்னுன்றார், ஒரு கல்லு மேல நிக்க வச்சார். அது கரெக்ட். அது புண்டரிகா. புண்டரிகா இன்னும் பேர் அவர் ஃபுல் நேம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எக்ஸ்டென்ஷன் இருக்கு. ஸோ ஆனா இது பவுண்டரகா. பவுண்டரகா இஸ் டிஃபரெண்ட். அவன் வந்து எப்படி போல நாற்கரமுடைய நாராயணன் போல பாவனை செய்து தானே பாவனை கடவுள் என்று கூறிக்கொண்டார். போலி இல்லையா. கிருஷ்ணரிடம் போட்டி போட விரும்பினார். ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம இந்த பொதுவா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, நம்ம கிட்ட காம குரோத லோப மோக மதம் அக்ஷரம், இந்த மக்ஷரம் எனக்கூடிய இந்த பொறாமையினுடைய குணம் நம்ம கிட்ட எப்ப இருக்கோ அது நம்மள வந்து அழிவு பாதைக்கு தான் எடுத்து செல்லும்ன்றத வந்து நாம இந்த மாதிரியான உதாரணங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஏன் சகுனியுமே அவ்வையர் தான், ஜராசந்தனமே அவ்வாறு தான் இல்லையா, கம்சனமே அவ்வாறு தான், ஸோ ஏன் சிசுபாலனே அவ்வாறு தான், இப்ப இந்த பவுண்டரகாமும் அவ்வாறு தான் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணனுடன் போட்டி போட விரும்பினார். அது போல பகவான் ரிஷபதேவரின் காலத்தில் கொங்க வெங்க நாட்டின் மன்னர் என் ஒரு பரமஹம்சரை போல் தன்னை பாவித்து செயல்பட்டதோடு பகவான் ரிஷபதேவரை போல பாவனையும் செய்தார். அப்படின்னா அவர் எப்படி அவதூதரானாரோ இவரும் அவ்வாறே செய்து காட்டியிருப்பார் போல இருக்கு. அவர் ஒரு புதிய சமயத்தினை உருவாக்கி அறிமுகப்படுத்தி கலியுகத்தின் தரம் தாழ்ந்த மனிதர்களை பயன்படுத்தி கொண்டார். ஏன்னா அவங்கதான் விரும்புவா, அவங்கதான் வந்து அதாவது ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா. அதாவது புத்தியில வந்து குறைவா இருக்கிறவங்களாலதான் அலசி ஆராய மாட்டாங்க, இதுதான் உண்மை என்று விழுந்து விடுவார்கள். ஸோ நாம எல்லாம் ஒண்ணு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னா புரிஞ்சுட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். புரியாம வந்து நம்ம பிளைண்டா அக்செப்ட் பண்ணிக்கணும்னாக்கா அது கடைசி வரைக்குமே நமக்கு புரியாது. வேத சாஸ்திரங்கள் கூட நான் அப்படிதான் புரிந்து கொண்டு நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும். அதனாலதான் நம்ம இப்ப இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது பொருளுரை இல்லையா, ஒவ்வொரு வேர்ட் டு வேர்ட் மீனிங் எல்லாமே வாசிக்கிறோம். எதுக்குன்னா அதை நாம புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்றதுக்கு தான். ஓகே. ஸோ மேலும் ஒரு தன்னை பாவித்து கொண்டு செயல்பட்டதோடு பகவான் ரிஷபதேவரை போல பாவனையுமே செய்திருக்கான். இமிடேஷன் மட்டும் பண்ணக்கூடாது. ஓகே. அவர் ஒரு புதிய சமயத்தினை அறிமுகப்படுத்தி கலியுகத்தின் தர்மம் தாழ்ந்த மனிதர்களை பயன்படுத்தி கொண்டார். யாரு? அதாவது நாட்டு மன்னர் வெங்க பரமஹம்சரை போல. இல்ல இந்த இடத்துல பாவனை செய்தது யாருன்னாக்கா பவுண்டரகா. ஆமா. மாதாஜி அது போல் பகவான் ரிஷபரின் காலத்தில் கொங்க மற்றும் வெங்க நாட்டின் மன்னன். இவரு வேற தானே? இல்ல அவர் ஒரு புதிய சமயத்தினை அறிமுகப்படுத்தினார். ஜெயினிசம் அங்கிருந்துதான் தொடங்குனதுன்னு சொல்லப்படும். தரம் தாழ்ந்த புதிய சமயத்தினை தரம் தாழ்ந்த மனிதர்களை, அதாவது லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புள், புத்தியில் தாழ்ந்து இருக்கக்கூடியவர்களை, அவங்கதான் வந்து பிளைண்டா நம்புவாங்க இல்லையா. புத்தியை கொஞ்சமா உபயோகப்படுத்துறவங்க வந்து இது என்னதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, இது என்ன இடத்துல இருந்து வருது, இதனுடைய தாத்பரியம் என்ன, இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும், இதை எவ்வாறு பரிபாலிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் ஒரு செயலில் ஈடுபடுவாங்க. ஆனா எதுவுமே இல்லாம பிளைண்டா வரும்போது என்ன அர்த்தம், நாம எல்லாம் எப்படி பிளைண்டா தான் வந்து சேர்ந்தோம் இல்லையா. சோ ஆனா நம்ம கிட்ட ஒண்ணு என்னன்னா, இறைவன் தான் உயர்ந்த அதாவது அனைவருக்குமே வந்து எஜமானர் என்ற அந்த பாவம் நாம் எல்லாரும் அவருக்கு தொண்டர்கள் என்ற அந்த பாவம் நம்ம கிட்ட இருந்தது. உயர்ந்த ஆளுமை இறைவன் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு இருந்தது. ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பக்தியில வந்து புரிந்து கொண்டு செய்யக்கூடிய அத்தகைய நாலேஜ் இருக்கல. நம்ம எல்லாம் அந்த மாதிரி விஷயத்துல நாம லெஸ் இன்டெலிஜென்ட் தான். ஆனா இங்க அப்படி கிடையாது இல்லையா. சோ வேத இலக்கியங்கள் அதாவது கலியுகத்தில் மக்கள் யாரை வேண்டும் என்றாலும் முழுவதற்குள்ளவர்களாக ஏற்றுக்கொண்டு வேதத்திற்கு புறம்பான எந்த சமயத்தையுமே ஒத்துக்கொள்வர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவே வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கரெக்ட் இல்லையா. சாமியே இல்லைன்னு சொல்லி ஒரு இயக்கமே நடக்கிறது இல்லையா. சாமியை வந்து மறுக்கக்கூடிய இயக்கம் நடக்கிறது. அதற்கான ஜனங்களுமே வந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா. ஒரு புறம் பகவான் இருக்கின்றார் என்று தொண்டு புரியக்கூடிய பக்தர்கள் இருக்கிறார்கள், இன்னொரு புறம் பகவானே இல்லை என்று சொல்லக்கூடிய அத்தகைய பக்தியற்றவர்களா இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க இல்லையா. ரெண்டு பேர் நடக்கக்கூடிய ஒன்றுதான் கலியுகத்துல. இக்காலத்து மக்கள் மந்தா சுமந்த மதையும் இல்லையா, ராயேன ஹல்பாயுஷு சவ்யா இல்லையா.
கலௌ அஸ்மின் யுகே ஜனா மந்தாசு மந்தமதையோ மந்த பாக்யாம் பாத்ருதா இல்லையா? அதாவது மந்தா சுமந்த மதையோ இல்லையா? மந்தம் அப்படின்னா நமக்கு அதாவது லெஸ் இன்டெலிஜென்ஸா இருக்கிறது இல்லையா? நமக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது. மேலும் வந்து நமக்கு சோம்பேறித்தனம் உண்டு. எந்த மாதிரி சோம்பேறித்தனம்? நமக்கு வந்து ஆன்மீக சோம்பேறித்தனம், பௌதிக சோம்பேறித்தனம் கிடையாது. பௌதிகத்துல நமக்கு ஈடுபாடு, எந்த ஒரு செயலா இருந்தாலும் அது ஈடுபாடு இருந்தா நம்ம கிட்ட சோம்பேறித்தனமே இருக்காது. ஸோ அந்த ஈடுபாடு இல்லாதப்போ ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுது? அதை வந்து தவறா புரிஞ்சுப்போம் இல்லையா? ராங்லி அட்ரஸ்ட். அதனால அதை வந்து தத்துவத்தை ஏற்க முடியாத ஒரு அறிவு இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்ம பேசிக்கலி முட்டாள்தனமான நிலையில இருக்கிறவங்க வந்து பிளைண்டா ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்சமா பக்தியின் தரப்புல வந்தவங்க புத்தியை உபயோகப்படுத்தி இதனுடைய தாற்பயம் என்னன்னு கேட்க தோணும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம். பொதுவாக இவர்களிடம் ஆன்மீக கலாச்சாரம் இருக்காது. தட் இஸ் த ட்ரூத் இல்லையா? இவர்கள் மிகவும் இழிந்தவர்களாக இருக்கின்றனர். அப்படின்னா இந்த இடத்துல வந்து அதாவது 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருந்திருக்காங்க. இக்காரணத்தினால் இவர்கள் எச்சமய முறைகளையும் ஏற்றுக்கொள்கின்றனர். எதை கொடுத்தாலும் நம்ம அதாவது ஒரு காலகட்டம் வந்தப்போ புத்திசம் ஃபுல்லாவே பரவி இருந்தது. அடுத்து வந்து ஜெயினிசம், இப்படி ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் வேத அறநெறிகளை மறந்திருக்கின்றனர். ஸோ வேதங்களை பற்றி அவங்களுக்கு ஞானமே கிடையாது. வேத அறநெறிகளை பின்பற்றினால் இவர்கள் தங்களையே பரமபுருஷ பகவானாக கருதி கொண்டு உலகம் முழுவதும் நாத்திக கோட்பாட்டினை பரப்பி வருகின்றனர். ஸோ ஐ டோன்ட் நோ அபவுட் ஜெயினிசம். ஆனா அவங்க என்ன கொள்கை பரப்புறாங்கன்றது தெரியாது. ஆனா வாயை வந்து அவங்க கட்டிப்பாங்க இல்லையா? சில இடத்துல நிர்வாணம் கூட நமக்கு தெரியாது. நிர்வாணமா இருப்பாங்க மாதாஜி. மாதாஜி வர்த்தமான மகாவீரர் தான் சமண சமயத்தை தோற்றுவித்தாருன்னு படிச்சிருக்கோம் மாதாஜி. கிமு 6ஆம் நூற்றாண்டு புத்த சமய மதங்கள் சமண மதம் எல்லாம் அப்பதான் வந்துச்சுன்னு போட்டிருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப அதுதானே மாதாஜி ஜெயின சமயமும் சமணம் தானே? அந்த மத்த இந்த ஜெயின்கிறவங்களுக்கு எந்த விதமான தர்ம நெறியும் இல்லைன்னா அவங்க எதைதான் கடைபிடிப்பாங்க, எதை வந்து பகவானா கொண்டாடுவாங்க? அவங்க ரொம்ப ஒரு அகிம்சை மாதாஜி, ரொம்ப இதா இருப்பாங்க. எதையும் கொல்லக்கூடாது. கூட வச்சுக்கிடுவாங்க. சாயந்தரம் போனா எதுவும் இந்த காயெல்லாம் எதுவும் கட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப இதா இருப்பாங்க. அந்த சமண சமயத்துல அதான் படிச்சிருக்க மாட்டாங்க. அது வேற சோ அது வந்து ஜெயினிசம். ஆனா இங்க இருந்து ஒரு போலி ஜெயினிசம் புறப்பட்டு வந்து போலி. அதனாலதான் இது அவ்வளவா வந்து an imposter who claimed to be Lord Vaishnava providing an example of foolish attempts. இவர் வந்து பகவானே கொன்னார் என்றது நம்ம படிச்சோம் இல்லையா? அவர் போலியா அவர் வந்து ஒரு சமயத்தை அவர் உருவாக்கி இருந்தாலும் அது அதாவது அது செயல்படவில்லை இல்லையா? பகவானாலே ஃபுல் ஸ்டாப் செய்யப்பட்டது. ஸோ அதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இது போலி ஜைனம் என்னமத்தாடி கபிலர்ல போலி கபிலர் வந்தாருல்ல பின்னாடி அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே வந்து லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 வந்து இந்த சேலஞ்சில் யாரெல்லாம் வந்து ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ சேர்ந்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்கோ. ஜஸ்ட் ஐ வாண்ட் டு எக்ஸ்பிளைன் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ என்னன்னா அதுல வந்து நீங்க அதுல 5 விதமான விஷயங்கள். எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. புண்டரீகன்னு ஒருத்தர் இருந்தார் மாதாஜி. கடைசி எழுத்து புண்டரீகன் ஊம் தத்துவம்னு இருக்கு மாதாஜி. பகவான் வந்தப்போ செங்கல் எடுத்து போடுறாரு, நிற்கிறாரு. எனக்கு பகவான் சேவையும் பெற்றோர் சேவையும் ஒன்றே அப்படின்னு சொல்லுவாரு. ஊம் தத்துவம் பகவான் புண்டரீகன் ஊம் தத்துவம் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாண்டுரங்கர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இது பகவானை போல் 4 கிருஷ்ண கரங்களையுடைய மாதாஜி இன்னைக்கு வைபவ் வேஷம். கிளாஸ் உண்டா மாதாஜி? இன்னைக்கு வைபவ் கிடையாது மாதாஜி. இன்னைக்கு மாதாஜி கிளாஸ் எடுத்துப்பாங்க. நாளைக்கு என்னோட போன வாரம் மாதாஜி கிடையாது, அதனால எடுத்தேன் நான். ஓகே, இன்னைக்கு பக்தி சாஸ்திரி கிளாஸ் நடக்கும் அவங்களோட. நாளைக்கு நம்மளோட கிளாஸ். ஓகே, ஒரு நிமிஷம். என்கிட்ட அந்த கௌரவங்கால போட்டிருக்கேன் இல்லையா? எல்லாருமே சேலஞ்ச்ல கலந்துக்கோங்க. இட் வில் மேக் யூ, அதாவது இந்த சேலஞ்ச் எதுக்குன்னா, நீங்க வந்து ஒரு கோட்பாடோட நீங்க வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும்பொழுது, பிராக்டிஸ் பண்ற போது, பக்தர்கள் கூட்டத்தோட செய்யும் போது நமக்கு அது ஈஸியா அமைஞ்சிடும். ஓகே, ஸோ நீங்க இதை ஓபன் பண்ணும் பொழுது, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யூ ஆர் அ ஹியூமன் அப்படிங்கிறதுக்கு வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. என்னன்னா பவர்ஃபுல் ஜபா சாண்ட். நம்ம காலையில மங்களார்த்தி அதோட கண்டினியூஷனா டில் உங்களுடைய 5:30 ஷார்ட் பாகவதம் கிளாஸ் வரைக்குமே நீங்க அந்த சாண்டிங் எல்லாமே பண்ணுங்க அங்கே. ரெண்டாவது வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் எந்த பர்டிகுலர் டாபிக்ஸ் படிக்கணும்ன்றது சொல்லுவாங்க, அது நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அது நீங்க வந்து படிங்கோ. ஓகே, டெய்லி படிக்கணும். அடுத்து வந்து சச்சி சுதா அஷ்டகம். ஒரு நிமிஷம் இருங்க. சச்சி சுதா அஷ்டகம், அதாவது கௌரவங்கரை. சச்சி என்பது சச்சி தேவி மாதா வந்து நம்ம கௌரங்கருடைய, சுதா என்றால் மகன். ஓகே, ஸோ அஷ்டகம் இதுதான். நவகௌரவரம் நவபுஷ்பசரம் நவபவதரம் நவலக்ஷ்யபரம் நவஹஸ்யகரம் நவஹேமவரம் பிரணாமி சச்சிசுத கௌரவரம் இல்லையா? ஸோ இதை வந்து நாம ஐ திங்க் நான் ஒரு நாள் கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். மோஸ்ட்லி இந்த சண்டே வேணா நான் சொல்லி கொடுக்குறேன். அன்னைக்கு நம்ம சொல்லி கொடுக்குறேன். சண்டே வில் டூ திஸ் சச்சி சுதா அஷ்டகம். ஓகே, ஸோ நானும் இதை வந்து ஒரு வாட்டி பண்ணாதான் அது எனக்கு வரும். வந்த பிறகு எந்த ராகத்தோட நீங்க பாடலாம் அப்படிங்கறது வந்து இதை ஒரு வாட்டி நீங்க பாடணும். ஓகே, ஸோ இது வந்து பிரேயர் மாதாஜி இது சன்ஸ்கிருத்ல இல்லையா மாதாஜி? இது சன்ஸ்கிருத்ல இல்லையா? இருக்கும், இங்கிலீஷ்ல தான் இருக்கா, சன்ஸ்கிருத் இல்லையா? இருக்கும். நான் செக் பண்ணி வேணா போட சொல்றேன் நான். ஓகே, நான் ஷேர் பண்றேன், போட சொல்றேன். ஹோலி நேம், அதாவது உங்களை யாராவது வந்து இந்த மகா மந்திர ஜபிக்கிறதுக்கு வந்து அவங்களையுமே நீங்க அழைச்சிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வராங்கனாக்கா அவங்களுக்கு இது வந்து சேலஞ்ச் ஆக்டிவிட்டிஸ். இது இந்த 4மே நீங்க பண்ணீங்கன்னா, ஸோ தட் இஸ் அதாவது 30 நாட்கள் சேலஞ்ச். ஒருத்தர் வந்து 21 நாள் வந்து இதை செய்தாங்கனாலே அதுக்கப்புறம் அது அவங்க பழக்கமாயிடும். கண்டிப்பா அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. மேலும் ராதைக்கு உங்களால ஏதாவது ஒரு ஜுவல்லரியோ, இந்த மணிகளாலான இந்த ஜுவல்லரிஸ் ஏதாவது பண்ணி உங்க கையால, ஆனா இதுக்கு வந்து ஜெயமகாலட்சுமி மாதாஜி உங்களால கைட் பண்ண முடிஞ்சா என்ன பண்ணா நல்லதுன்றத வந்து நீங்க ஒரு மீட்டிங் போட்டு மணிமேகலை மாதாஜி கூட கலந்து நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. யாராவது ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கனாக்கா இது செய்யறதுக்கு. ஓகே, கிஃப்ட். ஓகே, ஏன்னா அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா? அது எல்லாருக்குமே தெரியாது. யார் வேணாலும் எதை வேணாலும் அமைச்சிட முடியாது. ஸோ அந்த ஹைட்டுக்கு எவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பார்த்து செய்யணும். அந்த சேலஞ்ச் மட்டும் உங்களுக்கு ராதைக்கு ஏதாவது செய்யணும், இப்போ சிம்பிளா ஒரு 1000 rupeesக்குள்ளேயோ ஒரு 2000 rupeesக்குள்ளேயோ ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா, ஸோ ராதை தாய்க்கும் பகவானுக்கும் ஸோ இந்த மணிகள் மாலை ஏதோ ஒன்று அவங்க வந்து நீங்க பண்ணலாம். நீங்க அதுக்கப்புறம் சேலஞ்ச் வித் ஃபார் எ நியூ திங், அதாவது சிலதெல்லாம் நம்ம வந்து செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருப்போம் இல்லையா? ஸோ எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொன்னேன், காஃபியை விட முடியாது, டீயை விட முடியாது. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே காஃபியை விடுற, டீ விடுறன்னு ஒரு மனசுல பிரமாணம் பண்ணிட்டு இந்த நாம ஜபங்கள் இதுங்க சொன்னது எல்லாமே செய்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா அந்த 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 ஒரு வைராகியத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கான பிராப்தத்தை வந்து கௌரங்க நித்யானந்தர் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. ஸோ அதனால யூ கேன் ஸ்டார்ட். நம்மளால எது முடியாதோ அந்த ஒரு செயலை வந்து செய்யணும். ஓகே, ஹெல்த் ரிலேட்டடா பண்ணக்கூடாது. அதை நான் முதலே சொல்லிடுறேன். எனக்கு இது முடியாது, நான் செய்து பார்க்கறேன், உபவாசம் 4 நாள் இருந்து பார்க்கறேன் அப்படிலாம் பண்ணாதீங்க. ஓகே,
ஆரோக்கியம் என்பது மிக முக்கியம். ஸோ அது அட் த காஸ்ட் ஆஃப் ஹெல்த் நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா வேற ஏதாவது இது விஷயங்கள் இருந்தா, நான் இப்போ வந்து பகவத்கீதையை என்னால படிக்கவே முடியல, நான் இந்த 30 நாட்கள்ல பகவத்கீதையை வந்து நான் டெய்லி வந்து நான் படிப்பேன் அப்படின்னு நான் அந்த இதை பண்ணிட்டு போகும்போது, அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூஸா பகவத்கீதையை வாசிக்கிறதுக்கான பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் தான். ஓகே, உங்களுக்கு எது முடியாதோ ஆன்மீகத்துல அதை செய்து பார்க்கணுன்றதுக்காக நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய செல்ஃப் சேலஞ்ச். ஓகே, ஸோ இதெல்லாமே பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு இந்த இதுல போயிட்டு லிங்க் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்க உங்களுடைய பெயரு, ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி, உங்களுடைய பின்கோடு, அதுக்கப்புறம் எத்தனை மாலை நீங்க சேட் பண்றீங்க, 1 மாலை 2 மாலை அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. 16 மாலைக்கு மேல போனா மோர் தென் 16 ரவுண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்க, லெவல் 2வா, லெவல் 3ஆ, லெவல் 4ஆ, லெவல் 4 வந்து காம்பினேஷன் ஆஃப் லெவல் 5, லெவல் 5ஆ, லெவல் 6ல இருக்கீங்களா, இல்ல எந்த லெவல்லையுமே இல்ல லெவல் 1 மட்டும் தான் முடிச்சிருந்தா லெவல் 1 மட்டும் செலக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் பேரை இங்க போடுங்க. எந்த பாஷையில நீங்க கத்துனீங்க, தமிழ்னா தமிழ். அதுக்கப்புறம் இது கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களை வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போய் சேர்க்கும். ஓகே, அந்த குரூப்ல சேலஞ்ச் பண்ண அந்த சேலஞ்ச் டீடைல்ஸ் எல்லாம் அங்க போட்டுட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்? ஓகே, ஃபைன். வேற யாருக்கும் நம்ம மாலா செய்யறோம்னா அதையும் அந்த கவுண்ட்ல சேர்த்துக்கலாமா? என்ன மாதாஜி? இப்ப 16 ரவுண்டு நம்ம கிருஷ்ணருக்காக பண்றோம், எக்ஸ்ட்ராவா நம்ம யாருக்காவது பண்றோம்னா அதையும் அதுல அந்த கவுண்ட்ல சேர்த்துக்கலாமா? நீங்க மொத்தமா எத்தனை பண்றீங்களோ பண்ணுங்க, யாருக்குன்றது பெருசு கிடையாது. ஹவு மெனி மாலா நீங்க பண்றீங்கன்னு மட்டும் போடுங்க. இதுக்குன்னு அதுக்குன்னு எதுவுமே நீங்க செக்ரிகேட் பண்ண வேண்டாம். டோட்டலா என்ன பண்றீங்களோ போடுங்க. 20, 30, 40 எத்தனை பண்ணா